இந்த உலகத்துல உள்ள எல்லா குப்பையும் எரிமலைக்குள்ள கொட்டினா என்ன ஆகும்? நம்ம பூமியில 1500 எரிமலைகள் இருக்கு. பிளாஸ்டிக் வேஸ்ட்னால மட்டும் 3 லட்சம் பேர் வருஷத்துக்கு சாகுறாங்க. மெடிக்கல் வேஸ்ட்னால 52 லட்சம் பேர் சாகுறாங்க. இதுல 40 லட்சம் குழந்தைங்க. ஒரு வருஷத்துக்கு இந்தியால மட்டும் 730 கோடி குப்பையை ப்ரொடியூஸ் பண்றோம். இது 12 லட்சம் யானைகளுக்கு சமம். எரிமலைகள் நம்ம வாழ்ற இடத்துல இருந்து ரொம்ப தூரமா தான் இருக்கும். ஸோ டிரான்ஸ்போர்டேஷனால CO2 எமிஷன் காஸ்ட் ரெண்டுமே அதிகமாகும். குப்பையில இருக்கக்கூடிய வாட்டர் கண்டென்ட், பேட்டரி, கெமிக்கல்ஸ், பிளாஸ்டிக் இதெல்லாம் லாவா கூட ரியாக்ட் ஆச்சுன்னா எரிமலை வெடிக்க ஆரம்பிச்சிடும். 2002ல கொஞ்சோண்டு குப்பை எரிமலைக்குள்ள தூக்கி போட்டிருக்காங்க. அதுக்கே எரிமலை கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. குப்பைகள்ல இருக்கக்கூடிய டாக்ஸிக் கெமிக்கல்ஸ்லாம் அட்மாஸ்பியர்ல கலந்துரும். எரிமலைக்குள்ள கொட்டுனா இந்த குப்பை பிரச்சனைக்கு உங்களோட தீர்வு என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.